Hi friends, இன்னைக்கு நம்ம வந்து எதை பற்றி வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா, நேற்று நீங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க. முன்னாடி இருக்க வீடியோ போட் ஸ்மார்ட் வாட்சோட ரிவ்யூ வந்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து அதை வந்து நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு வாட்ச் வாங்கி ஆல்ரெடி ஒரு பிராண்ட் போட் பிளேஸ் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கி அது வந்து எனக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வராததுனால நான் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி அப்புறம் ரீஃபண்ட் பண்ணி அப்புறம் வந்து இப்போ போட் எக்ஸ்டெண்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று வாங்கி அது வந்து ஆனே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து பேசியிருப்பேன். ஸோ வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து இன்றைக்கி சண்டே வந்து ஆஃப்டர்நூன் போல் எனக்கு வந்து வாட்ச் வந்து அந்த போட் எக்ஸ்டெண்ட் வாட்சுக்கு வந்து நான் ரீப்ளேஸ்மெண்ட் போட்டிருந்தேன்னு சொன்னல, அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வாட்ச் வந்தது. என்னென்னா நினச்ச மாதிரியே நம்மளை வந்து போட்டு கம்பெனிக்காரன் திரும்பவும் ஏமாற்றிட்டான். இதை வந்து நான் வந்து போட் மேலே வந்து ப்ளேம் பண்ணுறதா இல்லை வந்து அமேசான் மேலே வந்து சொல்கிறதா எப்படின்னு தெரியல. அதாவது அமேசான்றது ஒரு ட்ரஸ்டட் சைட்டு, ஒரு பர்ச்சேஸ் சைட்டு. அவங்க வந்து நமக்கு வந்து நல்ல ப்ராடக்ட்டு நல்ல ஒரு நம்பிக்கையான இது தருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டு மற்ற ஷாப்பிங் பர்ச்சேசிங் சைட்டெல்லாம் இருக்கும்போது நம்ம அமேசானை வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். பட் எனக்கும் வந்து இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் நான் அமேசானில் ஃபேஸ் பண்ணதில்லை. பட் யூடியூப்பில் சில வீடியோஸ், ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாஸில் சில வீடியோஸ் பார்த்துருக்கேன். அதாவது ப்ராடக்ட் வரும், ப்ராடக்ட்டில் வந்து ஒரு சில ஆக்சசரிஸ் மிஸ் ஆகும். சம்டைம்ஸ் ப்ராடக்ட்டுக்கு பதில் வெறும் நம்ம என்ன ஆர்டர் பண்ணுறோமோ அந்த ப்ராடக்ட்டுக்கு பதில் வெறும் சோப்பு, ஊர்வசி சோப்பு, செங்கல், கல் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து சில பேருக்கு வரும். ஆக்சுவல் ப்ராடக்ட் என்னவோ அது இல்லாமல் இந்த மாதிரி ஏமாற்ற சம்டைம்ஸ் வந்து மிஸ் ஆகி வரோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை இன்டென்ஷனோடு பண்ணுறாங்களா இல்லை வந்து வேணும்னு அதாவது தெரியாமல் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐஃபோன் பாக்ஸில் வந்து ஒன் டைம் வந்து ஊர்வசி சோப்பு ஏதோ வச்சு கொடுத்துருந்தாங்க. அது வந்து எனக்கு வந்து தவறுதலாக வந்த மாதிரி தெரியல. ஐஃபோன் கம்பெனிக்காரன் வந்து எதுக்கு ஊர்வசி சோப்பு வந்து அது உள்ளே வச்சு கொடுக்குறான்னு சொல்லிட்டு எனக்கு அது தெரியல. பட் அது அமேசானில் வந்து வரல, அது வேறு ஏதோ ஒரு ஃப்ளிப்கார்ட்டோ இல்லை ஏதோ ஒரு பர்ச்சேசிங் சைட்லேருந்து வந்திருக்கு போல். பட் இன்றைக்கி நம்ம அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் வந்து கண்டென்ட்டுக்காகவோ இதுக்காகவோ போடல. நான் ஆக்சுவலாக ஜென்ரலாக நான் சொன்ன மாதிரியே வந்து நான் எதுவும் ரிவ்யூ வீடியோஸ் நான் இது வரைக்கும் பண்ணதும் இல்லை. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நான் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறதுனால இந்த ஸ்மார்ட் வாட்ச் வாங்கலான்னு நம்பி இறங்கி நான் சில ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறதுனால வந்து நான் வந்து இப்போ வந்து வீடியோ போடக்கூடிய சூழ்நிலையில் வந்து நான் இருக்கிறேன். அதாவது இது வந்து பியூர்லி ஃபார் என்ன மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது. இந்த வாட்ச் வந்து அமேசானில் வந்து இந்த பிராண்டில் வந்து முக்கியமாக போட் பிராண்டில் வந்து வாங்கி இந்த மாதிரி தொடர்ந்து யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக நான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக தான் போகிறேன். இப்போ கூட என்னை வந்து ஏமாறல, அது என்னென்ன நான் சொல்கிறேன், என்ன ஆச்சுன்னு நான் சொல்கிறேன் இப்போது. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து டோட்டலி ஐ எம் அப்செட் ஆஃப்டர் ரிசீவிங் தட் ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட். ஆக்சுவலாக வந்து மதியமே நான் ஓப்பன் பண்ணிட்டேன் பாக்ஸை. நான் ஓப்பன் பண்ண உடனே நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோவை நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போது இதில் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் வந்து அந்த ஃபோட்டோவை ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ப்ராடக்ட்டை வந்து நான் ஆக்சுவலாக நான் சீல் வந்து ஒரு சீல் தான் பிரித்து தான் எடுத்திருக்கேன் வெளில. இன்னும் நான் வாட்சை வெளியில் கூட எடுக்கலை. அதாவது அந்த வாட்ச் அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்து வச்சு தனியாக வச்சுட்டு உள்ளே இருக்க வேறு அந்த கேட்லாக் எல்லாம் செக் பண்ணலான்னு பார்க்கும்போதே ஒரு பெரிய அதிர்ச்சி நம்மளுக்கு காத்திருந்தது. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து நான் அதை பார்த்தோன்னே வந்து ஓப்பன் பண்ண வேணாம், நம்ம வீடியோலேயே காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் க்ளோஸ் பண்ணி உள்ளே வச்சுட்டு நான் வந்து கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இது இப்போ வந்து நமக்கு வந்து பேக்கு. இந்த பேக்கில் இருந்து நம்ம வந்து பில்லு வந்துருச்சு. இதுதான் பில்லு. இந்த பில்லு வந்து இங்கே வைக்கிறேன் நான். இது வந்து நம்மளுக்கு வந்து வாட்ச் அதே மாடல், நேற்று நம்ம என்ன மாடல் உங்ககிட்ட காட்டணும்னோ அதே வாட்சை வந்து அவங்க திரும்ப நம்மளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் ஆசையாக என்ன பண்ணேன், சரி நேற்று வந்து ஏதோ மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் சம்டைம்ஸ் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸில் ஆகிறது சகஜம். ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், சரி ஓகே இன்றைக்கி அப்போ வர்றது நல்லதாக தருவாங்க. ஏன்னா நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் வாட்ச் இஸ் நாட் ஒர்க்கிங் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் தராங்க. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் வர்றது வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லதாக தான் வரும்னு நினச்சி தான் வந்து நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்பி இருந்தேன். சரி நம்ம ஏமாறல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வாட்ச் டயலோடு வந்திருக்கு. இதிலே வந்து கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து
புது ப்ராடக்ட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதிலே கண்டுபிடிக்கலாம். நீங்கள் ஸ்மார்ட் வாட்ச் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் இல்லை முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் கிளியராக தெரியும். ஜென்ரலாக நீங்கள் போட்டும் சரி எந்த ஒரு பிராண்ட் வாட்சஸ் நீங்கள் வாங்கினாலும் மேலே வந்து இந்த டிஸ்பிளேல வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். இப்போ போட்டுன்னு ஒட்டியிருக்கோம், நாய்ஸ்னால் ஒரு கவர் மாதிரி பிளாஸ்டிக் கவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. வேறு எந்த பிராண்ட் நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு கவர் ஒட்டியிருக்கும். செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு வந்து எந்த ஒரு நீங்கள் வந்து ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினாலும் அந்த வாட்ச் எடுத்தோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி டைம் காட்டாது. ஆக்சுவலாக வந்து இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இருங்க வெளில எடுக்கிறேன் நான். இதை பாருங்கள், நான் பிரிக்க கூட இல்லை, இது தெரிஞ்சிருச்சு எனக்கு. இப்போ எடுத்தோன்னே தெரிஞ்சிருச்சு இது வந்து நியூ ப்ராடக்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இதை நான் பிரிக்க கூட இல்லை. டயல் ஆக்சுவலாக ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா சொல்ல வந்தேன்னா, இந்த மாதிரி வாட்ச் ஸ்பேஸ் காட்டவே காட்டாது. புது ப்ராடக்டாக இருந்தால் இந்த மாதிரி வாட்ச் ஸ்பேஸ் எந்த வாட்ச்லேயும் காட்டாது. ஓகேவா? அது வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணால் தான் வாட்சே ஃபஸ்ட்டு டேர்ன் ஆன் ஆகும். நேற்று வந்து நம்மளுக்கு வந்து புது வாட்சில் வாட்ச் நம்மளுக்கு ஆனே ஆகலை ப்ராப்ளம். பட் இது வந்து ஆல்ரெடி ஆன் ஆகி வந்திருக்கு. இன்னொன்று, நம்ம அப்படியே ஆன் ஆகி வந்தாலும் இங்கே வந்து கியூஆர் கோடு தான் காட்டும். இந்த வாட்சில் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கியூஆர் கோடு காட்டும். நம்ம அந்த கியூஆர் கோடு வந்து ஃபோனில் வந்து ஸ்கேன் பண்ணி இந்த வாட்சுக்கான ஆப் என்ன ஆப்போ அந்த ஆப்பை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நம்மளோட ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி புதுசாக இது பண்ணால் தான் வந்து நம்மளால் வாட்ச் பேஸே வந்து இதில் செட் ஆகும். பட் எனக்கு இன்றைக்கி வரும்போதே வந்து வாட்ச் பேஸ் வந்துருச்சு. எனக்கு அதுவே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு டவுட் ஆகிடுச்சு, என்னடா இது எடுத்தோன்னே வாட்ச் பேஸ் காட்டுது, இப்படி காட்டாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் ஆகிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு ப்ராடக்டாக எடுத்து செக் பண்ணலான்னு வாரண்டி கார்டு எடுத்தேன். எடுத்து பார்த்தா நமக்கு இருக்க பெரிய ஷாக் என்னென்னா, இவ்வளோ தான் இருக்குது. வாட்சில் வந்து சார்ஜிங் கேபிளே கிடையாது. இன்றைக்கி வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு எனக்கு வந்த வாட்சில் இவங்க வந்து சார்ஜிங் கேபிளே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கவர் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு இது ஸ்டிக்கர் ஒட்டியிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்டிக்கர் வந்து வாரண்டி கார்டில் ஒட்டியிருக்கு, டிஸ்பிளேயில் ஒட்டி இல்லை, வாட்ச் பேஸ் இருக்குது. ஸோ இதுலேயே என்ன தெரியுதுன்னா, இது வந்து ஆல்ரெடி யூஸ்டு ப்ராடக்ட்டு. இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு அவங்க வந்து அதை எப்போவுமே நான் வந்து இப்போ ஒரு வாட்ச் இப்போ நேற்று ரீஃபண்ட் பண்ண பார்த்தீங்களா, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண பார்த்தீங்களா, நானும் என்ன பண்ணேன், இந்த ஸ்டிக்கரை எடுத்து அந்த வாரண்டி கார்டில் ஒட்டிட்டு, அதை தூக்கி போட வேணாம் புதுசாச்சுன்னு சொல்லிட்டு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு நான் வாட்ச் எடுத்து ஆன் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி யாரோ எடுத்து அந்த மாதிரி ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இந்த வாட்சில் வாட்ச் பேஸ்லாம் செட் பண்ணி ஏதோ ப்ராப்ளம்னு ரிட்டர்ன் பண்ண வாட்சை நமக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக அது யாரோ ஒருத்தர் ரிட்டர்ன் ஆன் பண்ண வாட்சை புது வாட்சுன்னு சொல்லி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. இது வந்து போட்டு கம்பெனி மேலே வந்து மிஸ்டேக் சொல்கிறதா, இல்லை வந்து எனக்கு வந்து இப்போ இதை நடுவில் செல் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பாரியோ ரீட்டைல் ப்ரைவேட் லிமிடெட் திருவள்ளூர் சோல்டு பைன்னு போட்டிருக்கு, அந்த அட்ரஸ் போட்டிருக்கு. அப்பாரியோ ரீட்டைல் ப்ரைவேட் லிமிடெட் இவங்க தான் வந்து இந்த வாட்சை வந்து சேல் பண்ணதாக வந்து இந்த பில்லு இன்வாய்ஸில் எனக்கு போட்டிருக்கு, அப்பாரியோ போட்டிருக்கு. ஸோ வந்து இப்போ நான் இந்த அப்பாரியோ மேலே மிஸ்டேக்கா, இல்லை வந்து போட்டு கம்பெனி மேலே மிஸ்டேக்கா, இல்லை இதை டெலிவர் பண்ண அமேசான் மேலே மிஸ்டேக்கான்னு சொல்லிட்டு எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. ஸோ இன்றைக்கி எனக்கு வாட்ச் வந்துருச்சு. வந்த வாட்சில் வந்து சார்ஜர் கிடையாது, ஆல்ரெடி ஆன் ஆகி யூஸ் பண்ண வாட்சை வந்து நம்மளுக்கு புது வாட்சுன்னு சொல்லிட்டு நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. 3000 இதோட ரேட் வந்து 3000. யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ணிவிட்டு ஒர்க் ஆகலையோ இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால இதுக்காக ரிட்டர்ன் பண்ண வாட்சை நமக்கு வந்து அட்லீஸ்ட் இவங்க வந்து அவங்க ரிட்டர்ன் பண்ணியே இருந்தாலும் ரீசெட் பண்ணி கொடுத்துருந்தா இந்த வாட்ச் பேஸ் காட்டியிருக்காது. நம்மளுக்கு ரீசெட் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி வாட்ச் பேஸ் நம்மளுக்கு காட்டியிருக்காது. நம்ம வந்து எப்போவுமே போல் நார்மலாக வந்து என்ன பண்ணிடலாம், வாட்சை வந்து எடுத்து நம்ம ஆப்பை ஸ்கேன் பண்ணி வச்சிடலாம். இது வாட்ச் பேஸோடு வரும்போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது வந்து யூஸ்டு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்த ஸ்டிக்கர், இங்கே இந்த டிஸ்பிளேல இருக்க வேண்டிய ஸ்டிக்கரு இந்த வாரண்டி கார்டில் ஒட்டி இருக்கும் போதே தெரிஞ்சிருச்சு இது வந்து யாரோ எடுத்து யூஸ் பண்ணி ஏதோ ஒரு ப்ராப்ளம்னாலேயோ இல்லை ஏதோ ஒரு ரீசன்னாலேயோ ரிட்டர்ன் பண்ண வாட்சை நமக்கு அப்படியே கொடுத்துட்டாங்க. சரி, அதெல்லாம் கூட ஓகேங்க, நான் எனக்கு ஒன்றும் மேட்ரே இல்லை. இதை வந்து நான் ரீசெட் பண்ணிவிட்டு திரும்ப என்னோடய அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி நான் யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் மேட்ரே இல்லை. பட் சார்ஜர் கேபிள் இல்லை. நான் வந்து இப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம், அது ஒன்றும் மேட்ரு கிடையாது. ஆனால் சார்ஜர் கேபிள் இல்லாமல் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது? இப்போ இதுக்குன்னு சார்ஜர் கேபிள்னு போனால் எப்படி ஒரு 300-200 ஆகும். 3000 கொடுத்து வாட்ச் வாங்கிட்டு தனியாக சார்ஜர் கொடுத்து வாங்குறதுக்கு இதுனா ஐஃபோன் ஆகுது.
ஐஃபோன் வந்து 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கொடுத்து ஐஃபோன் வாங்கிட்டு நம்ம வந்து 10,000 15,000 கொடுத்து தனியாக 8,000 9,000 எனக்கு ரேட் தெரில அவ்வளோ கொடுத்து சார்ஜர் வாங்குவோம். அந்த மாதிரி இப்போ நம்ம 3,000 ரூபாய்க்கு வாட்ச் வாங்கிட்டு தனியாக சார்ஜர் வாங்க முடியுமா? ப்ராடக்ட்டு மிஸ்ஸிங் நம்மளுக்கு. ஸோ உடனே நான் இதை பார்த்தோன்னா என்ன பண்ணிட்டேன், அமேசான் ஆப்பில் போயிட்டு ரிட்டன் ரீஃபண்ட் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு நான் வந்து ரிட்டன் பண்ணுறதுக்கு செலக்ட் பண்ணும்போது அதில் ஒரு ஆப்ஷனாக காட்டிகிட்டு இருந்தது. அதாவது என்னென்ன ஆப்ஷனுக்கு வந்து காட்டுச்சுன்னா, நீங்கள் வந்து யூ வாண்ட் டு ரிட்டர்ன் ஆர் ரீப்ளேஸ்மெண்ட் யுவர் வாட்ச், அதுக்கப்புறமா வந்து ரிட்டர்ன் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து என்னென்னா பெர்ஃபார்மன்ஸ், உங்களுக்கு வந்து வாட்சோட பெர்ஃபார்மன்ஸ் பிடிக்கலையா, இல்லை சம் மிஸ்ஸிங் ஆக்சரிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது. நான் என்ன சொன்னேன், எனக்கு அதுதான் அந்த ஆப்ஷன் தான் மிஸ்ஸிங் ஆக்சரிஸ். ஸோ அந்த ஆப்ஷன் நான் வந்து போய் செலக்ட் பண்ணால் எனக்கு வந்து அதில் ரிட்டர்ன் பண்ண முடியல, ரிட்டர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷன் காட்டல. ஸோ எனக்கு வேறு வழி இல்லாமல் நான் என்ன பண்ணிட்டேன், பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து மை சார்ஜர் இஸ் மிஸ்ஸிங் இன் த பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு எனக்கு ரீஃபண்ட் வந்து இது ரிட்டன் ரீஃபண்ட் அதான் நாளைக்கு வந்து ப்ராடக்ட் வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு 25th ஏப்ரல், இன்னைக்கு 24th ஏப்ரல், 25th ஏப்ரல் வந்து வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஆப்பில் வந்து மெசேஜ் காட்டுச்சு. ஸோ எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இப்போது நம்ம ரீஃபண்டுக்கு நம்ம ப்ராடக்ட்டை கொடுக்கும்போது ப்ராடக்டில் என்னென்ன பொருள்லாம் இருந்ததோ அதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது வந்து சார்ஜர் கேபிள், இது வாட்ச்சு, வாரண்டி கார்டு எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கணும் பாக்ஸோடு. ஸோ இப்போ நம்மளுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகும் போதே நமக்கு உள்ளே வந்து சார்ஜர் கேபிள் இல்லை. இப்போ நாளைக்கு வந்து வாங்க போகிற அந்த டெலிவரி பர்சன் வந்து சார்ஜர் கேபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், ஏன்னா எனக்கு வரும்போதே சார்ஜர் கேபிள் கிடையாது, டெலிவரி ஆகும்போதே கிடையாது. உடனே நான் அந்த டெலிவரி பர்சன் வீட்டிலேருந்து போன ஒரு 5 to 10 minutes நான் திரும்ப காலே பண்ணிவிட்டேன், நான் அவருக்கு இதுமாதிரி இல்லைன்னு சொல்லிட்டேன். பட் அவங்களால எதுவும் பண்ண முடியாது, அவங்க ரீஃபண்ட் தான் போட சொல்ல போகிறாங்க. கால் பண்ணாலும் கால் போகல, ஏன்னா டெலிவரி ஆகிடுச்சுல, அது வந்து கஸ்டமர் கேர் நம்பர் மாதிரி. ஸோ அது கால் பண்ணால் கால் போகல, ஒரு ஆர்டர் ஹஸ் பின் டெலிவரி, ஸோ வி கேன் நாட் கனெக்ட் த கால் அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எனக்கோ ஒரு கிளாரிட்டிக்காக என்ன பண்ணேன், அமேசான் கஸ்டமர் கேர் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி என் ப்ராப்ளமை சொன்னோன்னா அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஐட்டம் மிஸ்ஸிங்கில் தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், எனக்கு அது செலக்ட் பண்ணால் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ண முடியல. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் குவாலிட்டி இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து ஆக்சரிஸ் இஸ் மிஸ்ஸிங்கு, சார்ஜர் இஸ் மிஸ்ஸிங்குன்னு மென்ஷன் பண்ணேன்னு சொன்னேன். பட் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நீங்கள் கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணிட்டா ஓகே அப்படின்னாங்க. நான் திரும்ப ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஏன்னா இப்போ நாளைக்கு வாட்ச் வாங்க வர டெலிவரி பர்சனு சார்ஜர் மிஸ் ஆகுது, என்னால் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா நான் திரும்ப ரீஷெடியூல் பண்ணணும், வேறு ஆப்ஷன் என்னன்னு பார்த்து ரீஷெடியூல் பண்ணணும். தேவையில்லாத எனக்கு தான், அதாவது நம்ம பணத்தையும் கொடுத்துட்டு ப்ராடக்ட்டும் வந்து நல்ல ப்ராடக்டாக வாங்காமல் ஒரு டப்பா ப்ராடக்ட் வாங்கி கையில் வச்சுக்கிட்டு நம்ம தேவையில்லாமல் நம்ம காசு எவனோ யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும்ன்ற காரணத்துக்காக நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே நான் திரும்ப வந்து கேன்சல் பண்ணிட்டு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் அந்த போட்ட ரீஃபண்ட் இதை கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப அமேசான் கஸ்டமர் கேர் கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சொல்லிவிட்டேன், எனக்கு வந்து என்னால் ஆப்லேருந்து பண்ண முடியல, நீங்கள் வந்து எனக்கு சார்ஜர் மிஸ் ஆகுது, எனக்கு வந்து அதுக்கு நீங்கள் ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொன்னாங்க, டெலிவரி பர்சன் பிக்கப்புக்கு வந்து ஸ்லாட் இல்லை. ஆக்சுவலாக நான் செலக்ட் பண்ணும்போது எனக்கு 25th ஏப்ரலே காட்டுச்சு, அடுத்த நாளே காட்டுச்சு ப்ரைம் சப்ஸ்கிரிப்ஷனால். ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க, டெலிவரி பர்சன் ஸ்லாட் இல்லை, 27th ஏப்ரல் தான் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரிட்டர்ன் எடுப்போம் ப்ராடக்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்ன சொல்லிட்டேன், சரி ஓகே 27th வந்து நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துவாங்க, ஆனால் கிளியராக மென்ஷன் பண்ணுங்கள் என்கிட்ட வந்து ப்ராடக்ட் ரிசீவ் ஆகும் போது சார்ஜர் கேபிள் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் வந்து டெலிவரி பர்சன் வரும்போது சார்ஜர் கேபிள் கேட்டு சார்ஜர் கேபிள் இல்லைன்னு ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா நான் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், மென்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார், நாங்கள் வந்து எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வந்து மெயில் போட்டிருக்கோம், எங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸுக்கு மெயில் போட்டிருக்கோம், அவங்க வந்து அந்த மெயிலை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இன்றைக்கி நைட்டு மிட்நைட்குள்ளே உங்களுக்கு மெயில் ரிசீவ் ஆகும், இந்த மாதிரி வந்து ப்ராடக்ட் மிஸ்ஸிங்கிற காரணத்துக்காக ரிட்டர்ன் போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இன்னும் மெயில் செக் பண்ணல, மெயில் செக் பண்ணி பார்க்கணும், மெயில் அப்படி எதனா மெயில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ 27th ஏப்ரல் வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி மறுபடியும் இந்த டப்பா வாட்சை வந்து பேக் பண்ணி இது பண்ணி அவங்ககிட்ட கொடுத்து அவங்க வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நான் இதுக்கப்புறம் எனக்கு வாட்ச் வாங்கணுன்ற ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டே போயிடுச்சு. 3500 இன்வெஸ்ட் பண்ணேன். 3500 இன்வெஸ்ட் பண்ணி வந்த வாட்சில் நோட்டிஃபிகேஷன் ஒர்க் ஆகலை. ஸோ அதை நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு வாட்ச் அதே வாட்சை ரீப்ளேஸ்மெண்ட்டில் வாங்கினேன். ஒரு நாள் நல்லா ஒர்க் ஆச்சு, 2வது நாள்லேருந்து அதுவும் நோட்டிஃபிகேஷன் காட்டல, சம் இஷ்யூஸ்னால போயிடுச்சு. சரி ரீஃபண்ட் பண்ணேன். சரி இந்த பிராண்ட், அதாவது அதே போட் பிராண்ட்லேயே வந்து அது வந்து புதுசாக வந்ததுனால பக்ஸ் ஏதோ இருக்குது போல், நம்ம வந்து அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே வந்த பிராண்ட் வந்து எக்ஸ்டெண்டு, போட் எக்ஸ்டெண்டு, அதனால் இதை வாங்குவோன்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த பிராண்டை வந்து 3000 ரூபா கொடுத்து நான் வாங்குகிறேன்.
இதுவும் வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்த ப்ராடக்ட் அதுவாவது பரவாயில்ல, ரன் ஆகி ஓடிக்கிட்டு இருந்தது, நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் காட்டல. இது வந்து ஃபஸ்ட்டு வந்த ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க்கே ஆகலை, ஓப்பனே ஆகலை. செகண்ட் வந்தது யூஸ்டு ப்ராடக்ட், யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ண ப்ராடக்டை வந்து ரிட்டர்ன் வந்த ப்ராடக்டை வந்து நமக்கு தலையில் கட்டிடலான்னு சொல்லிட்டு பேக் பண்ணி அனுப்பி விட்டாங்க. ஸோ ஃபைனலி நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இனிமேல் வந்து நான் வந்து நேற்று வந்து இந்த வீடியோ வந்து போடும்போது நான் வந்து ரொம்ப வந்து ஒரு இதுவாக கில்ட்டாக ஃபீல் பண்ணேன். என்ன கில்ட்டுனா, அதாவது ஒரு பிராண்ட், நல்ல பிராண்ட் போட்டு தான் நான் ஹெட்செட் யூஸ் பண்ணுறேன், போட்டு இது நெக் பேண்ட், அதாவது ஒயர்லெஸ் நெக் பேண்ட் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி போட் ஹெட்செட்லாம் நான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்து போட்டில் வந்தாலும் நான் வந்து 1 இயர்க்குள்ளே அது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நான் வந்து கிளைம் பண்ணேன்னா, வாரண்ட்டி கிளைம் பண்ணேன்னா திரும்ப எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் வந்திருக்கு. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. மேக்ஸிமம் எனக்கு இப்போ அந்த பேண்டு ஒயர்லெஸ் பேண்ட்லாம் வாங்கி ஒரு 1 இயர்க்குள்ளே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு, கேட்காம போயிடுச்சு. அப்புறம் நான் அதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் போட்டேன், எனக்கு வந்து எல்லாம் ரிட்டர்ன் வந்து. ஜென்ரலாக வந்து ஹெட்செட் பொறுத்த வரைக்கும் போட்டில் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் இல்லை. ஸோ ஒரு நல்ல பிராண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டில் வந்து ப்ரிஃபர் பண்ணி போனேன், நல்ல மூவிங் பிராண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் போட் வந்து நம்ம நம்பி நம்ம காசை கொடுத்து வந்து இது பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமரை எவ்வளோ ஏமாற்ற முடியுமோ அவ்வளோ ஏமாத்துறாங்க. அவங்க சொல்கிற ஃபீச்சர்ஸில் வந்து 10ல் 1 ஃபீச்சர்ஸ் தான் வந்து ஒர்க் ஆகுது, பேலன்ஸ் 9 ஃபீச்சர்ஸு வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம வந்து ஆல் ஆஃப் த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அவங்க கொடுக்குற அமௌண்ட் வேல்யூவுக்கு அந்த ப்ராடக்ட்டு வந்து வேலிடா, அதாவது வந்து வேல்யூ ஃபார் மணியா இந்த ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நோ. இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து போட்டில் வந்து கொடுத்து வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் சுத்த வேஸ்ட்டு. இனிமேல் யாரும் வந்து நான் வந்து நேற்று கூட என்ன சொல்லியிருப்பேன்னா, நீங்கள் வந்து உங்கள் இஷ்டம், நீங்கள் வாங்காதது உங்கள் இஷ்டம். சம்டைம்ஸ் வந்து நல்லா இருக்கலாம், சம்டைம்ஸ் சில பேர் நல்லா இல்லாமல் போகலாம், சில பேர் யூஸ் பண்ணுறோம் ஆல்ரெடி நிறைய ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நல்லபடியாக இருக்கலாம் அப்படின்லாம் வந்து சொல்கிறதுனால நான் வந்து சொல்லலை, இந்த மாதிரி வந்து ஓப்பனாக சொல்லலை. நீங்கள் வந்து உங்கள் இஷ்டம், நீங்கள் வாங்குறது இருந்தால் வாங்குங்க, இல்லை வாங்காட்டி போங்க, பட் அது உங்கள் இஷ்டம். பட் இந்த மாதிரி ப்ராடக்ட் இந்த மாதிரி டிஃபெக்ட்லாம் இருக்குது இந்த பிராண்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இது ஒன்றும் பெய்டு ப்ரொமோஷன் எதுவுமே கிடையாது. எனக்கு ஃபேஸ் பண்ண இஷ்யூவை என்னால் போட் கஸ்டமர் கேருக்கு என்னால் கால் பண்ணி பேச முடிஞ்சதுன்னா நான் பேசியிருப்பேன். நான் அதுக்கும் ட்ரை பண்ணேன். போட் கஸ்டமர் கேருக்கு வந்து நான் நம்பருக்கு கால் பண்ணேன். பட் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வாரண்ட்டி கிளைம் பற்றின ஸ்டேட்டஸ் மட்டும் தான் நம்மளால் அதில் வந்து இது பண்ண முடியுதே தவிர வெர்பலாக அவங்கக்கிட்ட நம்மளால் பேச முடியல. மெயில் கம்யூனிகேஷன் மட்டும்தான் இருக்குது. மெயில் கம்யூனிகேஷனில் வந்து ஜென்ரலாக ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி ஒரு மெயில் அனுப்பணும்னா அதுக்கு ரிப்ளை அனுப்ப 2 நாள் கழிச்சு தான் அதுலேருந்து ரிப்ளை வரும். நம்ம அதுக்கு ரிப்ளை அனுப்பி விடுறதுக்குள்ளே நம்ம பேச வர பாயிண்ட் அவங்களுக்கும் புரியாது. ஸோ அதனால் வெர்பலாக வந்து அமேசானுக்கு கஸ்டமர் கேர் நம்பர் இருக்க மாதிரி போட்டுக்கு வந்து ஒரு கஸ்டமர் கேர் நம்பரு கிடையாது, இருக்குது. ஆனால் வந்து நம்மளால் வெர்பலாக பேச முடியாது, வெறும் ஆட்டோமேட்டிக் வாய்ஸ் மட்டும் தான் நம்மளால் கேட்க முடியும். ஸோ என்னோடய ப்ராப்ளமை என்னால் யார்கிட்ட சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல. அதாவது போட்டில் சொல்கிறதா, இல்லை அந்த அப்பாரியோ ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லிட்டு சேல் பண்ணுறாங்க பாருங்கள் இந்த ப்ராடக்டை. அவங்க எனக்கு தெரிஞ்சு அமேசானை விட ஃபஸ்ட்டு யார் வந்து மெயின் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்பாரியோ தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த ப்ராடக்டை வந்து போட்டிலேருந்து அவங்க தான் வந்து விற்கிறாங்க. நமக்கு வந்து விற்கிறவங்க செல்லர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பாரியோ ப்ரைவேட் லிமிடெட், இண்டோஸ்பேஸ் லாஜிஸ்டிக்ஸு, புதுவாயில், துரைநல்லார் வில்லேஜ், பொன்னூர் தாலுக், திருவள்ளூரில் இருக்க அப்பாரியோ ப்ரைவேட் லிமிடெட் ப்ராடக்ட் தான் வந்து செல்லரு இந்த வாட்சை நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த வாட்ச்குள்ளே என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது இல்லைன்றது இவங்க தான் பொறுப்பு. இவங்க தான் செக் பண்ணி நமக்கு அனுப்பணும். இவங்க அனுப்பலை. செகண்ட் யார் பொறுப்பு எதுக்குன்னா அமேசான். என்ன தான் செல்லர் வந்து நம்மளுக்கு ஒரு பொருள் அனுப்புனாலும் அந்த பொருளில் வந்து ப்ராடக்ட் மிஸ்ஸிங்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் தராங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதிரி ப்ராடக்ட் மிஸ்ஸிங் ஆப்ஷன் தராங்க. பட் அந்த ஆப்ஷன் போய் செலக்ட் பண்ணால் நம்மளால் ரிட்டர்ன் பண்ண முடியல. மேபி சம் பீப்புள் வேர் வாலண்டியர்லி ஆர் எப்படி சொல்கிறது, இன்டென்ஷனலி தே வேர் சீட்டிங் அமேசான். சம் பீப்புள் தே இருக்காங்க, அப்படியும் சில பேர் இருக்காங்க. எப்படின்னா வந்து உண்மையாக ப்ராடக்ட் இருந்தாலும் அந்த ப்ராடக்ட் எடுத்து அவங்களே வச்சுக்கிட்டு எங்களுக்கு ப்ராடக்ட்டை ரிசீவ் ஆகலன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பட் நான் வாட்ச் வந்தோன்னே நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், என்கிட்ட ஃபோட்டோ எவிடன்ஸ் இருக்குது, டேட் அது வந்து நீங்கள் டெலிவரி டைமும் பார்த்துக்கோங்க, நான் ஃபோட்டோ எடுத்த டைமும் பார்த்துக்கோங்க. டயல் ஃபேஸு ஆனில் இருந்தது, வாட்ச் ஃபேஸ் ஆனில் இருந்தது. எனக்கு அதுவே வந்து பெரிய சந்தேகம் ஆகிடுச்சு. வாட்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா எனக்கு டயல் ஃபேஸ் ஆன் ஆனோன்னு எனக்கு பெரிய சந்தேகம் ஆகிடுச்சு. எப்போவுமே வந்து ஜென்ரலாக நீங்கள் எந்த ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினாலும் ஆனில் இருக்கவே இருக்காது.
நீங்கள் வந்து அந்த பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணி அது வந்து ஆன் ஆனால் தான் உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடு வரும். அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணால் தான் உங்களால் வந்து வாட்ச்குள்ளேயே போக முடியும். ஆனால் இது வரும்போது டிஃபால்ட்டாகவே வாட்ச் ஃபேஸ் ஆனில் இருக்கும் போதே எனக்கு டவுட் ஆகிடுச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் இந்த வாட்சை வந்து வெளியில் கூட எடுக்கலை. அதாவது இந்த பாக்ஸ் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க கார்ட்டூனில், இதுலேருந்து நான் வெளியில் கூட எடுக்கலை. அதாவது அந்த ஒரு இது அந்த நம்ம இந்த ஸ்ட்ராப் வந்து டைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நேற்று வந்து வாட்சாது நான் வந்து ஒர்க் ஆகலை, அது ஆன் ஆகலைன்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்து கையில் கட்டி பார்த்து ஒருவேளை கையில் கட்டினா ஆன் ஆகுதான்னு பார்த்து கையில் கட்டி பார்த்துலாம் நான் வந்து செக் பண்ணேன். பட் இன்றைக்கி எப்போ இந்த வாட்ச் ஃபேஸ் ஆன் ஆகலை, மேலே டிஸ்பிளேயில் ஸ்டிக்கர் இல்லையோ அப்போவே தெரிஞ்சிருச்சு இது யாரும் யூஸ் பண்ண ப்ராடக்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இதை நான் தொடக்கூட கிடையாது. சரி உள்ளே வேறு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கும்போது பார்த்தா சார்ஜர் கேபிள் மிஸ்ஸிங். அதிலே தெரிஞ்சு போச்சு நம்மளுக்கு மொத்தமாக இழுத்து போட்டிருக்காங்க, தலையில் பெரிய பெட்ஷீட்டாக போட்டிருக்காங்க, துண்டு போடுவாங்க எல்லோரும். இவங்க வந்து இந்த அப்பாரியோ ப்ரைவேட் லிமிடெட் வந்து நம்மளுக்கு வந்து பெரிய துண்டாக போட்டிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போது வந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து எதுக்காக போடுறேன்னா, நீங்கள் வந்து இனிமேல் வந்து ஸ்மார்ட் வாட்சஸ் அந்த மாதிரி போகும்போது போட்டை வந்து ஒரு லாஸ்ட் ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு எதுனா நல்ல ப்ராடக்ட்லாம் பார்த்துக்கிட்டு வேறு எதுனா, ஏன்னா எல்லாமே நல்ல ப்ராடக்ட்டுன்னு நான் சொல்ல வரல, நம்ம வந்து எல்லா ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணால் தான் ஒன்று ஒன்றா யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் 4th டைம் இது. ஃபஸ்ட்டு டைம் வாட்ச் பிளேஸ் போட் பிளேஸ் ஒன்று வாங்கினேன், அது ஒர்க் ஆகலான்னு ரீப்ளேஸ்மெண்ட் போச்சு. திரும்ப அதுலேருந்து வந்தது 1 day ஒர்க் ஆச்சு. அதுவும் வந்து செகண்ட் டேக்கு மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டலன்னு அதுவும் நான் ரீஃபண்ட் வாங்கிட்டேன். அப்புறமா சரின்னு சொல்லிட்டு போட் எக்ஸ்டெண்ட் போட்டேன், அது ஆனே ஆகலை. சரி ஆன் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் போட்டு மறுபடியும் ஒரு போட் எக்ஸ்டெண்ட் இதோட இது 4வது ப்ராடக்ட்டு போட்லேருந்து நான் வாங்குகிறேன். இந்த ஒரு 1 or 2 weeksக்குள்ளே நான் 4வது ப்ராடக்ட் வாங்குகிறேன். அந்த 4வது ப்ராடக்ட்லேயும் டிஃபெக்ட் இருக்குன்னா அப்போது இதை நம்பி வந்து மற்றவங்க எப்படி, அதாவது ஏதோ 100ல் ஒரு ப்ராடக்ட் வந்து சம் டிஃபெக்ட்ஸ் இருந்ததுன்னா இட் இஸ் அக்செப்டபிள், ஓகேவா? ஏன்னா வந்து எல்லா எலக்ட்ரானிக் கேஜெட்ஸும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்லாம் கிடையாது, அதை நான் ஒத்துக்கிறேன். எதனா ஒரு மைனர் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அதனால் ஆன் ஆகாமல் போகிறது ஒத்துக்கிறேன். பட் நான் வாங்கின 4 ப்ராடக்ட்லையுமே டிஃபெக்ட் இருக்குன்ற போது திரும்ப இந்த ப்ராடக்டை வந்து நான் சஜஸ்ட் பண்ணவோ இல்லை இதை வந்து நான் வந்து நம்பி பர்ச்சேஸ் பண்ணவோ எப்படி வந்து மனசு வரும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இல்லை நீங்களே இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் போட்டில் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கலாம் நீங்கள் நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் மனநிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க. ஸோ ஆஸ் த ஹோல் எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை. இந்த ப்ராடக்டை வாங்கினதுனால ஐ எம் லிட்ரலி வெரி சேட். முக்கியமாக இந்த அப்பாரியோ ப்ரைவேட் லிமிடெட் வந்து எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சுட்டாங்க நம்மளை. அதாவது எனக்கு போட் பிளேஸ் வாட்ச் பிளேஸ் நான் ஃபஸ்ட்டு வாங்கினதுலேருந்து இது 4th டைம் இந்த வாட்ச்சு இந்த மாடல் என் கைக்கு வர இருக்குமே எல்லா ப்ராடக்ட்டுமே எனக்கு வந்து டிஃபெக்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து வந்த ப்ராடக்ட்டில் 4th வந்த ப்ராடக்ட்டில் எனக்கு இதில் வந்து சார்ஜர் கேபிளே கிடையாமல் வெறும் சார்ஜர் கேபிளே கொடுக்காம ஒரு ஆக்சசரிஸே மிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க என்ன அழகில் வந்து அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ப்ராடக்ட்டை வந்து கஸ்டமருக்கு வந்து இது பண்ணுறாங்க, சேல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை மேபி அமேசானில் இருக்கவங்க அது சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை வந்து அந்த அப்பாரியோவில் இருக்கவங்க நீங்களோ யாரோ வந்து பார்த்தாலும் தயவு செஞ்சு இனிமேல் வர ப்ராடக்ட்ஸையாக ஒழுங்காக செக் பண்ணி வாங்குகிற கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் வாங்குகிற பணத்துக்கு நேர்மையாக நீங்கள் உங்களால் என்ன சர்வீஸை கொடுக்கணுமோ அந்த சர்வீஸை கொடுத்து யாரையும் ஏமாற்றாமல் இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து நல்லபடியாக செயல்பட்டீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து இன்னும் நல்லா ரன் ஆகும். எல்லா பிஸ்னஸ்லேயும் வந்து எல்லா செக்டார்லேயும் வந்து நம்ம மனசாட்சிப்படி நடந்துக்கிறது தான் இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஒரு சின்ன தள்ளுவண்டி கடையை வச்சுருந்தாலும் இல்லை பெரிய மல்டிநேஷ்னல் பிஸ்னஸ் நீங்கள் நடத்தினாலும் நீங்கள் வந்து உங்கள் மனசாட்சிப்படி நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றது தான் இருக்குது. ஒரு ப்ராடக்டை ஒருத்தன் வந்து ஒரு 3000 ரூபான்றது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. நார்மலாக இப்போ யாராக இருந்தாலும் எனக்குமே அது வந்து நான் வந்து வேலை செஞ்சு சம்பாதிச்சாதான் அது எனக்குமே அது ஒரு காசு. ஸோ வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஒரு பொருளை வந்து நம்ம முறையாக நமக்கு ஆசையாக இருக்குன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு ஒரு பொருளை வாங்குறவங்கள வந்து இவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்து வாங்குறவங்கள வந்து இந்த மாதிரி பொருள் கொடுக்காம என்ன பொருள் இருக்கணுமோ அந்த பொருள் இல்லாமல் கொடுத்து இது இன்டென்ஷனலாக நீங்கள் பண்ணீங்கன்னு நான் சொல்ல வரல. பட் இதை செக் பண்ணி இருக்க வேண்டியது அப்பாரியோ ப்ரைவேட் லிமிடெடோட கடமை. அமேசான் செக் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஏன்னா இவங்க பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க அமேசான்கிட்ட. அமேசானோட வேலை டெலிவரி பண்ணுறது மட்டும்தான். பட் இருந்தாலும் ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பிராண்ட் வந்து இது வந்து கரெக்டான ப்ராடக்ட் கஸ்டமர்கிட்ட போய் சேருதான்றது பார்க்க வேண்டியது அவங்களோட அமேசானோட கடமை. பட் நான் வந்து செகண்டாக தான் வந்து நான் வந்து இது பண்ணுவேன், குற்றம் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் யார் மேலேனா அப்பாரியோ ப்ரைவேட் லிமிடெட்.
இவங்க தான் வந்து செக் பண்ணி சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி வந்து ப்ராடக்ட்டில் இது மிஸ்ஸிங்கு செக் பண்ணி பார்த்து அனுப்பியிருக்கணும். எல்லா ஸ்டிக்கர்லாம் கரெக்டாக ஒட்டியிருக்காங்க. அதாவது இதை செக் பண்ணவங்க, இதை பேக் பண்ணவங்க, மேலே இதுக்கு ஒரு சீல் வருது. இந்த போட்டோட சீல் வந்து இந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு கேமராவில் தெரியுமான்னு தெரியல. மேலே ஒரு ஸ்டிக்கரு, இது கீழே ஒரு ஸ்டிக்கர். இந்த ஸ்டிக்கர்லாம் கரெக்டாக சீல் பிரியாமல் அனுப்பணுங்க. சீல்டு பாக்ஸில் இருக்க ப்ராடக்ட் எப்படி காணாமல் போகும்? சீல்டு பாக்ஸில் இருக்க ப்ராடக்டோட டிஸ்பிளேயில் இருக்க ஸ்டிக்கர் எப்படி பிரிஞ்சிருக்கும்? ஸோ அதிலே தெரியுது இது ஒரு யூஸ்டு ப்ராடக்ட்டு, ஆல்ரெடி ரிட்டர்ன் வந்த ப்ராடக்டை நம்ம கையில் கொடுத்து ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ அமேசானில் வந்து நான் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கல. நான் நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அமேசானில். ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, ஃபேமிலிஸில் நிறைய பேர் அமேசான் யூஸ் பண்ணுறாங்க. பட் இருந்தும் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ஃபேமிலி சர்க்கிள்லையோ யாருக்கும் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஃபேஸ் பண்ணதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த இஷ்யூவை ஃபேஸ் பண்ணுறேன். சார்ஜர் கேபிள் இல்லை இந்த வாட்சில், இந்த வாட்ச் வந்து பாக்ஸில். ஸோ பார்ப்போம். 27th வந்து ரிட்டர்ன் சொல்லியிருக்காங்க. 27th வந்து நான் வந்து ரிட்டர்ன் வாங்கிப்போம், அந்த ப்ராடக்டை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு ரீஃபண்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து நான் மதியம் கம்ப்ளைண்ட் பண்ணேன், இப்போ நைட்டு அரௌண்ட் 12:30 அந்த மாதிரி ஆகுது. இந்த டைமுக்கு வந்து உங்களுக்கு வந்து மெயில் வந்துடும். பை மிட் நைட் ஆஃப் த டே வந்து உங்களுக்கு மெயில் வந்துடும்னு சொல்லிடுவாங்க. இன்னும் நான் மெயில் செக் பண்ணல, மெயில் செக் பண்ணுறேன், பார்ப்போம். இது வந்து நல்லபடியாக வந்து இல்லை ப்ராடக்ட்டு மிஸ்ஸிங்னு சொல்லிட்டு ரீஃபண்ட் போயிட்டு எனக்கு அமௌண்ட் வந்துடுச்சுன்னா, இதுக்கு மேலே அவன் வந்து ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினாலும் போட்டில் போகிறோமே எனக்கு ஐடியா சுத்தமாக கிடையாது. மறுபடியும் ஒரு 3000 போட்டு மறுபடியும் இதே ப்ராடக்ட்டை நான் ஆர்டர் பண்ணி மறுபடியும் வர ப்ராடக்ட்டு நல்லபடியாக வருமா இல்லை அது உள்ள சொல்ல முடியாது. அடுத்த தடவை வர ப்ராடக்ட்டில் வாட்சே கூட இல்லாமல் வெறும் டப்பா கூட வர வாய்ப்பு இருக்குது. 1000 times இதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இதில் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு இதுவே கிடையாது. 1000 times வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எப்போ வந்து சார்ஜர் கேபிள் மிஸ் ஆகுதோ நெக்ஸ்ட் டைம் நான் மறுபடியும் ஒரு 3000 கொடுத்து நான் வாங்குகிற பாக்ஸில் வாட்சே இல்லாமல் வெறும் பாக்ஸ்க்கு வந்தால் கூட நான் டெலிவரி பர்சன்கிட்டே எதுவும் சொல்ல முடியாது. நான் மறுபடியும் ஆர்டர் போட்டு இந்த வாட்டி எனக்கு வாட்சே இல்லை, பாக்ஸில் வாட்சே இல்லைன்னு சொன்னால் அவங்க நம்புவாங்களா? இப்போ எனக்கு சார்ஜர் இல்லைன்னு சொன்னாலே அவங்க நம்புவாங்களா இல்லையான்ற எனக்கு தெரியல. மெயிலை போய் நான் செக் பண்ண தான் தெரியும் அது ஓகே ஆச்சா, எனக்கு வந்து ரீஃபண்ட் கன்ஃபார்ம் ஆச்சா என்னான்னு சொல்லிவிட்டு. ஸோ இப்போ வந்து வாட்சே இல்லாமல் வந்துருச்சுன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு மேலே நான் வந்து அமேசானில் வந்து போட்டை நான் வந்து ப்ரிஃபரும் பண்ண போகிறதில்ல. வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வாங்க போகிறதுனால நான் தயவு செஞ்சு என்கிட்ட தான் சஜஷன் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அந்த பணத்தை உங்களால் வச்சுட்டு இருக்க முடியல, அதை வந்து நான் எப்படியா செலவு செஞ்சு ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதா தான் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படியே ஃப்ராங்காக தான் சொல்ல போகிறேன். இது வந்து எனக்கு சச் அ டிஸப்பாயின்மெண்ட். இந்த ப்ராடக்டை போட்டு எக்ஸ்டெண்ட் வாங்கினதுனால எனக்கு சச் அ டிஸப்பாயின்மெண்ட். யாரும் தயவு செஞ்சு இனிமேல் இந்த ப்ராடக்டை வாங்கிடாதீங்க. வாங்கினீங்கன்னா ஏமாந்து தான் போவீங்க. ஏன்னா இது எனக்கு 4th டைம் நான் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறேன் இந்த போட் பிராண்டில். ஸோ இனிமேல் என்ன ஆனாலும் போட்டில் வந்து ப்ராடக்டை வாங்காதீங்க. இல்லை உங்களுக்கு நிறைய பணம் இருக்குது நாங்கள் வாங்கணுன்னா வாங்கிக்கோங்க. பட் என்ன வந்து இந்த மாதிரி போட்டு ஏமாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தேங்க்யூ அப்பாரியோ பிரைவேட் லிமிடெட் அண்ட் போட். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ இதோட முடிச்சுக்கிறோம். இது வந்து ரீஃபண்ட் வந்து போனதுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இல்லை. அமேசானில் பண்ணுவேன், போட்டில் எதுவும் நான் இதுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இல்லை. முக்கியமாக போட்டாக இருந்தாலும் செல்லரை பார்த்து பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். இதுக்கு மேலே இந்த அப்பாரியோ இல்லாமல் வேறு யாராவது செல்லர் வந்து செல் பண்ணால் அப்போ கூட போட்டுக்கு எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறது இல்லை. வேறு எதனா பிராண்ட் போனால் கூட அப்பாரியோ இல்லாமல் வேறு எதனா ஒரு செல்லர் வந்து சேல் பண்ணாங்கன்னா அந்த ப்ராடக்டை மேபி கன்சிடர் பண்ணலாம் இன் ஃப்யூச்சர். பட் இதுக்கு மேலே வந்து அப்பாரியோவையோ இல்லை வந்து போட் ப்ராடக்டையோ நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறதா இல்லை. 4th டைம் நான் ஏமாந்துருக்கேன். ஓகே, அகெயின் அனதர் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோ எப்படி வரப்போகுது தெரில, ரிவ்யூவா இல்லை என்ன மாதிரி வீடியோன்னு சொல்லிட்டு தெரில. நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். சில பேர் முழுசாக பார்க்குறது போர் அடிச்சிருக்கு, என்னடா சும்மா மொக்க போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ அப்படி போர் அடிக்கிறவங்க வந்து கமெண்ட்ஸில் வந்துட்டு நான் என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட 4 years ஆகுது. 1 year 2 yearsலாம் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே தாண்டி போயிட்டாங்க. நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி வரைக்கும் 213 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஸோ வந்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
நீங்கள் வந்து நீங்கள் கண்டென்ட் கேளுங்க, நான் அந்த கண்டென்ட் கொடுக்குறேன். அந்த சம்பவம் vlogலாம் நிறைய வீடியோ பண்ணோம். பட் நடுவில் கொஞ்சம் ஒரு சில காரணங்களுக்காக வீடியோ பண்ண முடியல. மேபி இன் ஃபியூச்சர் அதுவும் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள். அந்த மாதிரி கூட புதுசாக கண்டென்ட் எடுத்து காமெடியாக அதெல்லாம் இது காமெடி சட்டையில் எதனா ஒன்று பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே, நான் வந்து புதுசாக எதனா ப்ராடக்ட் வாங்கி அதை வந்து ரிவ்யூ வீடியோ பண்ணுறேன். இல்லை வேறு எதனா ஜென்ரல் டாக் மாதிரி பேசுங்க. இல்லை வேறு எதனா உங்களுக்கு வந்து இந்த ரோஸ்ட் வீடியோ அந்த மாதிரி எதனா பண்ணோன்னா கூட அதுவும் ஒரு ஐடியா வச்சுருக்கேன், அந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் அதெல்லாம் பண்ணோன்னா நம்ம ஃபுல்லாக இதிலே இறங்கி பண்ணுற மாதிரி ஆகிடும். நம்ம சும்மா ஒரு ஹாபிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போது. ஸோ வந்து அது பண்ணலாம். சில பல ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருந்தால் நம்ம வந்து ரோஸ்ட் வீடியோ அந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணலாம். ஸோ சொல்லுங்கள், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் 213 சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ இருக்கீங்க. 200 பேர் 213 பேர் இருக்கீங்க. உங்களுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணுறேன். என்னோட அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த 213 சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து நம்ம வீடியோவை பார்த்து ஒரு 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 அவேர்னஸ் கிடைக்கிது. இந்த ப்ராடக்ட் இப்போ ஒரு ப்ராடக்ட் வாங்கி நான் ஏமாந்துட்டேன், இல்லை ஒரு ப்ராடக்ட் வாங்கி எனக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படி இதனால் எனக்கு நல்ல யூஸ் இருக்குது அப்படின்ற ப்ராடக்ட்டை பற்றி நான் ரிவ்யூ பண்ணணுன்னா பண்ணுறேன். ஒரு சில ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நான் அதை பற்றி பண்ணணுன்னாலும் பண்ணுறேன். இந்த நேற்றே ஒரு அந்த ஹானர் பேண்டை பற்றி பண்ணியிருப்பேன். அதை வச்சு நான் செப்பரேட்டாக வீடியோ பண்ணனாலும் நான் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வந்து தேவைன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸே துணை. ஸோ அந்த 213 சப்ஸ்கிரைபரும் உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, என்கிட்டேருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன மாதிரி கண்டென்ட் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வீடியோ வந்து உங்களுக்காக வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களை என்டர்டெயின் பண்ண ரெடியாக இருக்கேன். ஸோ ஓகே, பாய் பாய் சொல்லிக்க நேரம் வந்துருச்சு. ஆல்ரெடி 30 மினிட்ஸ் கிட்ட போயிடுச்சு. எவ்வளோ பேர் இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு தெரியல. பட் உங்களுக்கு வந்து இந்த வாட்சை பற்றின ப்ராப்ளம்ஸு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். நான் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். பட் இல்லை, நான் வந்து என்ன ஜஸ்ட்டு என்ன சொல்ல வர கண்டென்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க தான் வந்தீங்கன்னா ஓகே, அந்த கண்டென்ட்டை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு யாராவது இப்போ ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும்னு பேசியிருந்தாங்கன்னா இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது, நீ பார்த்துட்டு வாங்குன்னு சொல்லிட்டு அவேர்னஸ் பண்ணி நீங்கள் வந்து அபசகுணமாக சொல்ல போகிறதில்ல. அதாவது இதுவோட வாங்குற ஐயோ இது இப்படி அப்படின்லாம் நீங்கள் சொல்ல வேணாம். நீங்கள் வந்து இதில் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ், ஏன்னா நீங்கள் எந்த யூடியூப்பில் போய்ட்டு எந்த ஒரு வீடியோ வந்து ஸ்மார்ட் வாட்சை பற்றி வீடியோ எடுத்தாலும் எதுலேயும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏதோ 1-2 வீடியோவில் ஷார்ட்ஸில் தான் நான் பார்த்துருக்கேனே தவிர வீடியோவாக வந்து பண்ணவங்க யாருமே வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் ஸ்மார்ட் வாட்சுக்கு சொல்லவே கிடையாது. ஓகேவா? அவங்க வந்து ஷார்ட்ஸில் மட்டும்தான் ஏதோ 1-2 ஷார்ட்ஸில் மட்டும் சொல்கிறாங்க இந்த நாய்ஸ் வாட்சில் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் போட் எக்ஸ்டெண்ட் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து யூடியூப்பில் வந்து தனியாக வீடியோவாக வந்து யாருமே வந்து சொல்லலை இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் இஷ்யூஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை. ஸோ இந்த வீடியோ வந்து யாராவது இதுக்கு மேலே ஃப்யூச்சரில் ஸ்மார்ட் வாட்ச் வாங்க போகிறவங்களுக்கு யாருக்காவது வந்து ஐடியா இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்துச்சு, இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதெல்லாம் கன்சிடர் பண்ணிவிட்டு உனக்கு மைண்டுக்கு ஓகேனா வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஜஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் இருக்குது. ஓகே, நவ் ஐ எம் சைனிங் ஆஃப். அன்டில் தென் நம்ம வந்து இந்த வீடியோலாம் பார்த்து இதுக்கு முன்னாடி அந்த வீடியோஸ்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அதே திரும்ப சொல்கிறேன். ஸோ ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வீடியோ பண்ணலாம். அடுத்த வீடியோவில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியோ, இல்லை வந்து இந்த ப்ராடக்ட் இந்த ரிட்டன் ரீஃபண்டில் எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன் என்ன ஆகுது. இல்லை ரீஃபண்ட் ஒழுங்காக போயிடுச்சுனாலும் நான் அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன். 27th ரிட்டன் போகும்னு சொல்கிறாங்க. ரிட்டன் போய் எனக்கு ரீஃபண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுவும் நான் என்னென்ன ப்ரொசீஜரை பண்ணேன், எப்படி அதை வந்து ரிட்டன் இது பண்ணேன்னு சொல்லிட்டு அதை ஒரு தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். மேபி நீங்கள் ஃப்யூச்சரில் வாங்குற ப்ராடக்ட்ஸ் எதாவது டிஃபெக்டாக ரீஃபண்ட் ஆனாலும் அதை நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, ரொம்ப நேரம் எடுத்துகிட்டு போல். ஓகே, பாய் பாய் பாய்.